அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. வெல்கம் பேக் டு மை சேனல் இஸ்லாமிக்கல் ஹாம்பி. இந்த குளிர்காலத்தில் குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி சளி பிடிச்சிடும். எதுக்கு நம்ம ஸ்டெப்ஸில்ஸ் யூஸ் பண்ணுவோம் வறட்டு இருமலுக்கு. ஸோ அதை நம்ம வீட்டில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் ஹாஃப் லெமன், சுகர், ஹனி, க்ளோவ்ஸ் அண்ட் பெப்பர். இது செய்கிறதுக்கு ஒரு அடிகனமான இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. மற்ற பாத்திரம் எடுத்திங்கன்னா பாத்திரத்தில் ஒட்டிக்கிறோம், நமக்கு எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக போயிடும். 2 ஸ்பூன் லெமன், அடுத்து 2 ஸ்பூன் ஹனி, 2 to 4 டீஸ்பூன் அளவுக்கு சுகர் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே வேணால் போட்டுக்கலாம். நம்ம எடுத்துருக்க குவான்டிட்டி கம்மி, ஸோ அதனால் நான் 4 டீஸ்பூன்குள்ளே போட்டிருக்கேன். தென் ஒரு 50 ml வாட்டர் ஊற்றிக்கோங்க. ஸோ இதை பாயில் பண்ணிகிட்டே இருக்கப்போ ஒரு கலர் ஷேடு மாறும். ஸோ அந்த டைமில் நீங்கள் 3 பெப்பர், 1 கிராம்பு போட்டுக்கோங்க. ஸோ இதை நல்லா ஸ்டெப் பண்ணிகிட்டே இருக்கிறப்போ இதோட கலர் மாறும், அதோட திக்னஸும் மாறும். ஸோ அப்போ தான் அது சிரப் கன்சிஸ்டன்சிக்கு வரும். இதை யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாக்லேட் சாப்பிட ஆரம்பிச்சிருக்க குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடலாம். இதில் நான் லெமன் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆரஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ இது எதுக்காக அப்படின்னா, கடையில் வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு இது நம்ம வீட்டிலே பண்ணலாம். இது கூட நீங்கள் வெத்தலை சாறு ஆட் பண்ணிக்கலாம், துளசி சாறு, ஓம இலை சாறு இந்த மாதிரி வாட்டருக்கு பதிலாக ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே வருங்க. அதிகமாக நுர வரும். ஸோ அந்த கன்சிஸ்டன்சி தான் நமக்கு வேணும். ஸோ அப்போ தான் அதை ட்ராப் மாதிரி விடுறப்போ கெட்டியாக வரும். ஸோ கடைசியில் இந்த உள்ளே போட்டிருந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் எடுத்துருங்க, அதாவது முழுசாக இருக்கிறது எல்லாமே எடுத்துருங்க. தென் ஒரு பிளாஸ்டிக் பிளேட்டில் கோகோனட் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இது எதுக்காகனா அந்த இடத்துல ஒட்டிக்காமல் இருக்கிறதுக்காக. ஸோ நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்த பின்னாடி இதை ஒவ்வொரு ட்ராப்பாக ஃபில் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் குட்டியாக எடுத்துக்கோங்க, ஏன்னா குழந்தைங்களுக்கு தேவைப்படலை. ஸோ அதனால் இந்த மாதிரி ட்ராப்ஸாக விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே கெட்டியாகிடும். ஸோ பார்த்தாலே தெரியுது, நான் எடுக்கிறப்போ கையிலே வருது. ஸோ இப்போ நமக்கு தேவையான ஸ்டெப்ஸில்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இதை ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.